மெட்டல் ஹார்ட் வந்து ஒரு 10-11 பீஸ் இருந்துச்சு என்கிட்ட. அதை வச்சு என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கக்குள்ள தான் ஒரு பிரேஸ்லெட் மாதிரி மேக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஹார்ட்டுக்கும் இடையில சம்ரிங்ஸ் ஆட் பண்ணி லாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு, அதாவது ஹூக் மாதிரி ஒன்று ஆட் பண்ணிட்டேன். ஒரு பிரேஸ்லெட் மாதிரி க்யூட்டாக ரெடி ஆகிட்டு பார்க்குறதுக்குமே க்யூட்டாக இருந்தது. என் கையிலையுமே போட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஒரு சாங்கும் ட்ரெண்ட் ஆகல, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து லூப் மோடில் போட்டு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அந்த சாங்கை. இப்போ நான் இந்த சவுண்டை ரெக்கார்ட் பண்ணி இதெல்லாம் லூப் மோடில் போட்டு கேட்டுட்ருக்கேன். உங்களுக்காக இந்த கிளிப்பில் நான் அதையும் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.